மலரு ஏயா இந்த முட்டை வேண்டி சொன்னீங்க. என்ன ஐயா ஒரு முட்டை தான் வாங்கிட்டு வந்திருக்க? அடியாண்டி நீ வேற. ஏன் முட்டை 10 காசு ஏறிட்டு வேற. அதுக்காக நீ என்ன கோழி பண்ணையா வைக்க போற? என்னயா திங்கிங் பண்ற? ரொம்ப என்ன மலரு? என்ன ரொம்ப யோசனையில இருக்கீங்களேன்னு கேக்குறேன். இல்ல திருந்தலாம்னு தோணுது. ஆனா திருந்தறதுக்கான எந்த ஒரு கெட்ட பழக்கமும் என்கிட்ட இல்லையே. எப்படி திருத்துறது சொல்லு? நீதான் தின்னுட்டு தூங்குறியா? தொப்பைய வளர்த்து வச்சிருக்கிய, அதே ஒரு கெட்ட பழக்கம் தான். வாக்கிங் போகணும்ல அதுக்கு. என்னென்ன சொல்றான் பாருங்க. மலரு ஏங்க தண்ணி விடு. எந்த தண்ணிங்க? எந்த தண்ணின்னு கேக்குறா பாரு குந்தாணி.